ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ஒரு சூப்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச இந்த தூதுவளை இலையில தான் சூப்பு. ஸோ மழை டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே சளி இருமல் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஜுரம் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த சூப் வச்சு குடித்தோம்னா நம்மளுக்கு அந்த சளி இருமல் காய்ச்சல்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சூப்பை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த சூப்பரான ஹெல்த்தியான தூதுவளை சூப்பர் நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தூதுவளை சூப் செய்யறதுக்கு நான் தேவையான அளவுக்கு தூதுவளை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது முள்ளாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், இல்லைனா கையில் குத்திக்கும். இதை நம்ம எப்படி சூப்பாக இது பண்ணலன்னா இதை நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அம்மியில் வச்சு நசுக்கிட்டு நம்ம இதை சூப்பாக இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சிலையும் நீங்கள் இதை அரைச்சி நம்ம சூப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் சின்னதாக ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, மஞ்சத்தூள், சீரகம். நான் அம்மியில் தான் நசுக்கி வச்சுருக்கேன். மிளகு, இது கருவேப்பிலை. அதுக்கப்புறமா ஸோ திக்னஸ்க்காக நான் கொஞ்சமாக தோரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் இது வேணும்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஸோ வாங்க இதை இப்போ எப்படி நம்ம செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இதை சட்டியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் பாத்திரத்துலேயும் செஞ்சுக்கலாம், இல்லை பேன்லேயும் செஞ்சுக்கலாம், எதில் வேணால் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ அதனால் உங்களுக்கு புகை வருது. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா மிளகு சிம்மிலே வச்சு நம்ம இதை பண்ணலாம். கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். ஸோ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ரொம்ப வதங்கணுன்ட்டு கிடையாது, சூப்பு தானே. ஸோ இது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரையே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த தூதுவளை ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ நம்ம இதில் சூப், ரசம், காரக்குழம்பு, வடை, துவையல், சட்னி நிறைய இருக்குது. என்ன வேணால் சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு காதில் தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒன்றுமே செய்வேன்னா நம்ம வீட்டில் தூதுவளை இலை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சாறு எடுத்து காதில் விட்டிங்கன்னா ஸோ அந்த காதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அந்த காதில் இருக்கிற தண்ணி வெளியே வந்துடும். ஸோ இது ரொம்பவே சில பேர் குளிக்கும் போதெல்லாம் காதில் தண்ணி போயிடும். ஸோ அதை பட்ஸ் விட்டு எடுப்பாங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஒன்றுமே நம்ம பண்ண தேவையில்ல. இந்த தூதுவளை சாறு எடுத்து நம்ம காதில் ஒரு 2 சொட்டு விட்டோம்னா ஆன் த ஸ்பாட் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளியும் நல்லா வேகட்டும். இதில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே நம்ம சொல்லலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ நான் தூதுவளை இலையை அம்மியில் வச்சு லைட்டாக நசுக்கி எடுத்துகிட்டு நீங்கள் முள்ளோடவே நசுக்கலாம், ஒன்றும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதை நசுக்கும் போதே நசுங்கிடும். ஸோ இதையும் கொஞ்சம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரை பண்ணதும் என்ன பண்ணலாம், நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு எவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எடுத்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ கொதிக்கும் போது என்ன பண்ணலாம்னா மஞ்சள்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு கொதி வரட்டும். ஸோ ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு
கொதிச்சா போதும், நம்மளுக்கு அந்த தூதுவளையில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கி நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃப் தரும். ஸோ கோல்டுக்கு, அதுவும் இப்போ வந்து மழைக்காலம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நீங்கள் வீக்லி ட்வைஸ் இல்லைன்னா ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த தூதுவளை சூப்பாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு லைட்டாக ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே இந்த சூப் வச்சு குடிங்க. நமக்கு தூதுவளை சூப் வந்து நல்லா கொதித்து சுண்டி வருது. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து திக்காக இருக்கும் சூப்னாவே. இப்போ உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக குடிங்க, அப்படி உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் சூப் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து துவரம்பருப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறதுனாலும் பரவாயில்ல. ஸோ அதுதான். ஆனால் நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் அதே போடுங்க. தூதுவளை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், மஞ்சள்தூள் இது எல்லாமே போட்டு கொதிக்க வைங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான நம்ம என்னது சூப் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இது வந்து இப்போது நமக்கு நல்லா சுண்டி வந்ததும் நம்மளுக்கு சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதனோட யூஸஸையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம், அவ்வளோதான். இப்போ நமக்கு சூப் வந்து நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. ஸோ இந்த சூப்பு வந்து நம்ம அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி குடிக்கிறதுனாலும் பரவாயில்ல. நான் வந்து இப்படியே தான் குடிப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ ஸோ நீங்கள் அந்த மெத்தடில் குடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு அருமையான தூதுவளை சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதனுடைய யூஸஸ் நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து குழந்தைங்கள்லேருந்தே நம்ம கொடுத்துட்டு வரலாம். ஸோ நுரையீரலில் கட்டி இருக்கிற அந்த சளியை வந்து வெளியேற்றும். இப்போ இருமலாக இருந்ததுன்னா ஸோ அதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து காய்ச்சல், தலைவலியெல்லாம் வர மாரி இருந்தால் கூட நம்ம வந்து இந்த தூதுவளை சூப்பை குடித்தோம்னா நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே கடவுள் கொடுத்த, இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான மூலிகை தான் நம்மளை சுற்றியே இருக்குது. ஸோ பாருங்கள், சூப் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய இந்த தூதுவளை சூப் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர், பாய்.